நான் வாழ்க்கையில் பார்த்த 100 சாமிகளில் ஒரு சாமி சசி. ஒரு மகன் தாயை மனுஷியாக பார்க்க பழகினான். தட் இஸ் 100 சாமி. ஜென்ரலா டைரக்டர்ஸ்க்கு வந்து ஒரு படம் பண்ணாங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஃபில்மோடைய டைட்டில் மேபி அவங்க கூட சேரும். பூ சசி சார் அப்படின்னு சொல்றப்ப இப்போ 100 சாமி சசி சார்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் 100 சாமி சசி சார் தான் எனக்கு சாமி மாதிரி வந்து ஒரு பெரிய gift கொடுத்துட்டு போனேன். ஒரு பெரிய புரட்சியான ஒரு விஷயம் வந்து ஆண்களை எவ்வளவு சீக்கிரமா அடையுது, அது பெண்கள் எவ்வளவு போராடி கஷ்டப்பட்டு வர வேண்டியது இருக்கு. அஜய் அப்புறமா கருணாசன் எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. I think all credit goes to Sasi sir for believing in the script and pulling it off. And அதுக்கு ஸ்வசிகாவோட பெர்ஃபார்மன்ஸ், இட் இஸ் ஹர் ஃபில்ம். பசங்களாம் நடிச்ச அஜய் அண்ட் சக்தி ரெண்டு பேருமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு ஆர்ட் படமோ இல்ல வந்து சீரியஸான படம்னு யாரும் நினைக்க வேணாம். இது வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் படம். காவ்யா அவங்க எவ்வளவு டேலண்டட்னு நான் கண்கூட பார்த்திருக்கேன் எங்க படத்திலே. ஸோ இந்த படத்திலே ஒரு அழகான கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே சூப்பரா வந்திருக்கு. உங்களுக்கும் கங்க்ராட்ஸ். இந்த படத்துல ஒரு பெரிய தர்மம் இருக்கு.